இன்றைக்கி வந்து என்கிட்ட உள்ள ஐஸ்கிரீம் ஸ்லைம் எல்லாம் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்துட்டு நான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருந்தேன். இது வந்து ஐஸ்கிரீம் பாக்ஸ் மாதிரியே வெளியே வச்சு கொடுத்துருந்தாங்க. 170க்கு வாங்கியிருந்தேன். இதோட ஃபுல் ரிவ்யூ லிங்க் வந்து கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்லைம் இது லோக்கல் ஷாப்பில் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து 30 ரூபீஸ் என்னமோன்னு நினைக்கிறேன். ஒரு கோன் ஐஸ் மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஸ்லைமு இது வந்து 80 ரூபீஸ்க்கு வாங்கினேன். இன்னும் ரிவ்யூ போடல, இது சீக்கிரமே ரிவ்யூ போடுறேன். நெக்ஸ்ட்டு அதிலே வந்து அந்த பாட்டில்லே இது வந்து கிளியர் ஸ்லைமு வித் தெர்மாக்கோலோட இருக்குது. இதுவும் 80 ரூபீஸ் தான். இதோட ரிவ்யூவும் சீக்கிரம் போடுறேன். ஓகே, இந்த 4 ஸ்லைமில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, பார்க்க எது அட்ராக்டிவாக இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுமோ கமெண்ட் பண்ணுங்கள்.